Good morning, students. Today we are going to learn the topic reading comprehension. This is a 5-mark question you can see in your question paper. I hope you could have learnt this topic since you were 7th standard, 8th standard. Reading comprehension. உங்களுக்கு அப்படினா என்னன்னு தெரியும். You will be given in question paper, you will be given one passage. And below that will be given there are 4 or 5 questions, so you have to read the passage, okay, or comprehend the passage. Adatha nam inda video la paaka porom, how to comprehend the passage and what are the important things for comprehending a passage. So on the passage you have to comprehend the given passage, other passage comprehend panni you have to read it. Read the passage carefully twice or thrice and you have to answer the questions asked given below the passage. That is the primary objective of reading comprehension. Okay, so reading comprehension na enna abingiradha nam just in a short definition let us see. It is the art of understanding what you are reading. Okay, yeah. So reading comprehension, reading na ungalku nallave theriyum, okay, seeing the letters or symbols of the written words in a language, adha da nama read pandrom. Okay, so comprehend pandrathu reading comprehension means understanding, the art of understanding what you are reading. Enna neenga read pandringalo, okay, neenga or book vechirunda or story, if it is a story book or if it is a text book, so adula enna eludhirukku abingiradha what is written. So just reading and understanding while reading, so the padikirappo understand pandrathu enna eludhirukku abingiradha understand pandrathu dhaan comprehending. Okay, that is what we call reading comprehension. So read panna mattum podadhu adha comprehend pandrathu dhaan, that is the main important thing. Okay, important thing, it's an ஓகே சும்மா வெறுமனே நம்ம ரீடிங் மட்டும் பண்ணால் தட் இட் இஸ் ஆஃப் நோ யூஸ், அதனால யூஸ் கிடையாது. ஸோ வைல் ரீடிங் வி ஹாவ் டு காம்ப்ரிகண்ட், ஓகே காம்ப்ரிகண்ட் பண்ணணும், வி ஹாவ் டு அண்டர்ஸ்டாண்ட் த டெக்ஸ்ட், கிவன் டெக்ஸ்ட், ஓகே அந்த டெக்ஸ்ட் கொடுத்துருக்கிற பேசேஜையோ அல்லது நம்ம ரீட் பண்ணுற டெக்ஸ்டையோ நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், அதுதான் காம்ப்ரிகண்ட் பண்ணுறது. ஸோ அப்படி பண்ணால் தான் ரீடிங்கோட பர்பஸே யூஸாக இருக்கும். ஓகே இல்லைனா ரீடிங்கே வேஸ்ட், இட் இஸ் ஆஃப் நோ யூஸ். சும்மா நம்ம ரீட் பண்ணுறதுனால எந்த யூஸும் கிடையாது. வைல் ரீடிங் வி ஹாவ் டு காம்ப்ரிகண்ட். ஓகே ஹியர் தெர் ஆர் டூ எலிமெண்ட்ஸ் ஃபார் அன் எஃபெக்டிவ் ரீடிங் காம்ப்ரிகென்ஷன். ஒரு எஃபெக்டிவான காம்ப்ரிகென்ஷன் பண்ணணும் அப்படின்னா, ஒரு பேசேஜை எஃபெக்டிவாக காம்ப்ரிகெண்ட் பண்ணணும்னா வி நீட் டூ இம்பார்ட்டன்ட் காம்பனன்ட்ஸ், டூ எலிமெண்ட்ஸ், ரெண்டு பார்ட்ஸ் தேவை. வாட் ஆர் தே? வெக்காபுலரி நாலேஜ். ஓகே ஸோ வொக்காபுலரி நாலேஜ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ வொக்காபுலரி நாலேஜ்னா என்ன? நியூ வேர்ட்ஸ். ஓகே ஸோ அடிஷ்னலாக நிறைய வேர்ட்ஸ் இன் அ லாங்குவேஜ், ஸோ நிறைய வேர்ட்ஸ் தெரிஞ்சுக்கிறது அதுதான் வொக்காபுலரி. வொக்காபுலரி இஸ் நத்திங் பட் ஆல் அபவுட் வேர்ட்ஸ், த வேர்ட்ஸ் இன் அ லாங்குவேஜ். ஓகே ஸோ ஒரு லாங்குவேஜில் உள்ள வேர்ட்ஸை தான் நம்ம வொக்காபுலரின்னு சொல்கிறோம். ஸோ எப்படி ஒவ்வொருத்தரும் லாங்குவேஜ் பேசணும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வி டாக் இன் தமிழ், ஸோ தமிழ் வி டாக் தமிழ் எப்படி பேசுகிறோம் ரீசன் இஸ் வி நோ மோர் நம்பர் ஆஃப் வேர்ட்ஸ் இன் தமிழ், நமக்கு தமிழ் லாங்குவேஜில் நிறையா வேர்ட்ஸ் தெரியும், தேட்ஸ் வை வி ஆர் ஏபிள் டு டாக் தமிழ் லாங்குவேஜ். லைக் வைஸ் இஃப் எனி ஒன் வாண்ட்ஸ் டு டாக் எனி லாங்குவேஜ், ஸோ ஹீ மஸ்ட் பி ஏபிள் டு நோ மோர் நம்பர் ஆஃப் வேர்ட்ஸ் இன் தட் பர்டிகுலர் லாங்குவேஜ், தட் இஸ் வாட் வி கால் வெக்காபுலரி. ஸோ இம்ப்ரூவிங் வெக்காபுலரி இன் அவர் டே டு டே லைஃப் இன் ஃபாரின் லாங்குவேஜ் that is very very important, that will be helpful for us to learn the language in a better way. Okay so vocabulary ingiradhu romba romba important. Vocabulary na periya difficult ana vishayam illa, words more number of words in a language. Secondly text comprehension. So or passage kuduthirukanga na adha enna eludhirukanga enna kuduthirukanga what is given adha understand pandrathu, that is what we call text comprehension. Comprehend pandrathuna na sollita understand pandrathu, understanding, art of understanding, that is comprehending. So text comprehension kuduthirukra given passage, ungala question paper la oru passage kuduthirundanga na adha neenga enna seiyano
அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஓகே, ஸோ ஒரு பேசேஜில் நிறைய வேர்ட்ஸ் இருக்கும், அந்த வேர்ட்ஸில் அதில் உங்களுக்கு உங்களுக்கு அந்த வேர்ட்ஸில் உள்ள மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் வேர்ட்ஸ் அதனுடைய மீனிங்ஸ் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த பேசேஜை காம்ப்ரிகண்ட் பண்ண முடியும். ஓகே, ஸோ அஸ் ஃபார் அஸ் காம்ப்ரிகன்சன் இஸ் கன்சர்ன்ட், வொகாபுலரி நாலேஜ் அண்ட் டெஸ்ட் காம்ப்ரிகன்சன்ஸ் ஆர் வெரி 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 இம்பார்ட்டன்ட் எலிமெண்ட்ஸ். ஓகே, ஸோ ஏன் பண்ணணும், காம்ப்ரிகன்சன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா காம்ப்ரிகன்சன் பண்ணாமல் ரீடிங் வந்து வேஸ்ட்டு. ஓகே, சும்மா வெறுமனே ஜஸ்ட் பை சீயிங் த சிம்பிள்ஸ் ஆர் லெட்டர்ஸ் ஆர் ஜஸ்ட் சவுண்டிங் அவுட் த வேர்ட்ஸ் இட் இஸ் ஆஃப் நோ யூஸ். ஓகே, சும்மா வெறுமனே படிக்கிறதுனால எந்த யூஸும் கிடையாது, வார்த்தைகளை ரீட் பண்ணனால எதுவுமே யூஸ் கிடையாது. ஸோ வி ஹாவ் டு காம்ப்ரிகேண்ட். ஓகே, ஸோ காம்ப்ரிகென்சன் பண்ணணும். ஸோ அதுதான் யார் யாரெல்லாம் ரீட் பண்ணுறாங்களோ அவங்களுடைய மெயின் பர்பஸ். ஒருத்தர் வந்து ஒரு புக்கு நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இஃப் யூ ரீட் அ புக்கு ஆர் இஃப் யூ ரீட் எனி ஸ்டோரி தென் வாட் த மெயின் அல்டிமேட் எய்ம் ஆஃப் யுவர் ரீடிங் இஸ் டு அண்டர்ஸ்டாண்ட். தட் இஸ் த மெயின் பர்பஸ், தட் இஸ் த ப்ரைமரி பர்பஸ். ஸோ படிக்கிற யாராக இருந்தாலுமே அவங்களோட மெயின் பர்பஸ் என்ன அப்படின்னா, ஸோ அந்த டெக்ஸ்ட்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது, வாட் இஸ் ரிட்டன் இன் த கிவன் டெக்ஸ்ட். ஓகே, அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்காக தான் எல்லாருமே நம்ம ரீட் பண்ணுறோம். ஓகே, ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் இஸ் ஆல்வேஸ் த பார்ட் ஆஃப் த ரீடர்ஸ் பர்பஸ். ஓகே, ஸோ ஹியர் ஐ ஹவ் கிவன் யூ ஒன் சாம்பிள் பேசேஜ். ஒரு பேசேஜ் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன், இப்படி தான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுப்பாங்க. ஸோ தேர் வில் பி ஒன் பேசேஜ். ஸோ நீங்கள் வந்து பேசேஜ் என்ன செய்யணும், யூ ஹாவ் டு ரீட் த பேசேஜ் தரலி கேர்ஃபுல்லி அண்ட் ட்ரை டு நோ த நியூ வேர்ட்ஸ் அண்ட் தேர் மீனிங்ஸ் த கிவன் பேசேஜ். ஸோ நோயிங், அதை தான் நான் என்ன சொன்னேன், வொகாபுலரின்னு சொன்னேன். ஓகே, நிறைய வேர்ட்ஸோடைய மீனிங்ஸு கொடுத்துருக்குற பேசேஜில் உள்ள வேர்ட்ஸோட மீனிங்ஸ் நீங்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் யூ கேன் எஃபெக்டிவ்லி காம்ப்ரிகண்ட் த கிவன் பேசேஜ். ஓகே, ஸோ மீனிங்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இங்கே வந்து த கிவன் பேசேஜ் இஸ் அபவுட் டு ஃபாரஸ்ட். ஃபாரஸ்ட்டை பற்றி நான் கொடுத்துருக்குறேன், மை ஃபாரஸ்ட் ஆர் வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் யுவர் சர்வைவல், ஃபார் ஹியூமன் பீயிங் சர்வைவல் ஃபாரஸ்ட் ஆர் வெரி இம்பார்ட்டன்ட். த ட்ரீஸ் பைண்ட் த சாயில் அண்ட் ப்ரிசர்வ் இட், தே பிரிங் அபவுட் ரெயின் ஃபில்லிங் அப் லேக்ஸ் பான்ஸ் அண்ட் ரிவர்ஸ். ஓகே, ஸோ ட்ரீஸ்னால தான் நமக்கு மழை கிடைக்குது. ஸோ அதுதான் அந்த தண்ணி தான் the rain water fill up lakes, ponds and rivers. But what man does in return, he simply cuts down all the trees mindlessly to meet his own immediate needs. தன்னோட தேவைகளை சந்திக்கிறதுக்காக மனுஷன் வந்து எல்லா மரத்தையும் கட் பண்றான். So the act of deforestation has reduced the forest area to a considerable extent. ஸோ அதனால் மனுஷன் மரங்களை எல்லாம் வெட்டிட்டதுனால ஃபாரஸ்டே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ வாட் ஹேப்பன்ட் பிகாஸ் ஆஃப் தட், ஸோ அனிமல்ஸ் ஃபாரஸ்ட் இஸ் தேர் மெயின், ஃபாரஸ்ட் இஸ் த ஹோம் ஃபார் அனிமல்ஸ். ஸோ தட் அனிமல்ஸ் விச் ஆர் லிவிங் இன் த ஃபாரஸ்ட் ஏரியாஸ் ஆர் லெஃப்ட் ஹோம்லெஸ் ஆர் ரெண்டர் ஹோம்லெஸ், அவங்களுக்கு வீடு இல்லாமல் ஆகி போச்சு. ஸோ திஸ் இஸ் அபவுட் த paragraph. In this way, you have to understand the passage first. Okay, so and you should try to know the meaning, new words or the words which you do not know the meaning of. அது வந்து இந்த பேசேஜில் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் நீங்கள் அண்டர்லைன் பண்ணி அதை நோட் பண்ணி வச்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ப்ரிசர்வ், சர்வைவல், இதெல்லாம் சம்டைம்ஸ் இட் மே பி டிஃபிகல்ட் உங்களுக்கு, இட் மே பி அன்னோன் வேர்ட்ஸ், உங்களுக்கு தெரியாத வார்த்தைகளாக இருக்கலாம். ஓகே, considerable, extend, rendered. Okay, இதெல்லாம் உங்களுக்கு sometimes you may not be able to know the meanings of all these words. So, first of all, you should know the meanings of all the words given in the passage. So, எல்லா வேர்ட்ஸ்க்கான மீனிங்கை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Then only you can comprehend the given passage. Here I have given questions. Okay, what are they? What are very important? So, forest or, இந்த க்வெஸ்டின்கான ஆன்சர் எங்கேருந்து எடுக்கிறீங்க, ஃபாரஸ்ட் இந்த பேசேஜ்லேருந்து எடுக்கிறீங்க. வாட் ஆர் வெரி இம்பார்ட்டன்ட், ஃபாரஸ்ட் ஆர் வெரி இம்பார்ட்டன்ட். ஹவு டு த ட்ரீஸ் ஹெல்பஸ், எப்படி மரங்கள் நமக்கு ஹெல்ப் பண்ணுது, த ட்ரீஸ் பைண்ட் த சாயில் அண்ட் ப்ரிசர்வ் இட். ஓகே, பாருங்கள், த ட்ரீஸ் பைண்ட் த சாயில் அண்ட் ப்ரிசர்வ் இட். ஓகே, த ட்ரீஸ் பைண்ட் த சாயில் அண்டு, ஸோ திஸ் இஸ் த ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட், வாட் டஸ் மேன் டூ டு த ஃபாரஸ்ட். So, மனுஷன் என்ன பண்ணுறான் ஃபாரஸ்ட்டுக்கு, மேன் கட்ஸ் டவுன் த ட்ரீஸ் இன் மைண்ட்லெஸ்லி டு மீட் ஹிஸ் இமீடியட் நீட்ஸ். அதை தான் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ நம்ம ஹியர் வி ஹவ் மேட் சம் சேஞ்சஸ், நமக்கு சில சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறோம், அப்படியே இதில் உள்ளதை அப்படியே எழுதக்கூடாது. ஸோ வைல்
writing the answer, sentence construction is also very very important. And the question ku relevant ana words ah nama maathano, alternate, we should use alternate words, okay, in this way so that the answer will be the relevant, okay. So fourth one, what will be the condition of the animals if we cut trees? So nama marangala la cut panna enna conditions? So animals will be rendered homeless if we cut trees. So நம்ம மரத்தெல்லாம் கட் பண்ணா அனிமல்ஸ்க்கு வீடு இல்லாம போயிடும். ஓகே, சோ திஸ் இஸ் அபவுட் த க்வெஸ்சன்ஸ். இப்படி கிவிங் ஒன் பேசேஜ் பிலோ தட் சம் க்வெஸ்சன்ஸ் யூ கேன் ஃபைண்ட் இன் யுவர் க்வெஸ்சன் பேப்பர். எக்ஸாம்ல ரீடிங் காம்ப்ரிகன்ஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டாபிக். யூ கேன் ஈஸிலி ஸ்கோர் 5 out of 5, அதுல 5 இருந்து நீங்க வாங்கிடலாம். சோ ஜென்ரலா ஒரு பேசேஜ் கொடுப்பாங்க, அந்த பேசேஜை நீங்க தரவா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் என்ன, வாட் இஸ் த கிவன் டெக்ஸ்ட் அபவுட், அது என்ன கொடுத்துருக்குற டெக்ஸ்ட் எதை பற்றினது, பேசேஜ் அபவுட் அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, அண்ட் யூ ஹாவ் டு சீ த க்வெஸ்சன்ஸ் ஆஸ்க் கிவன் பிலோ, அண்ட் யூ ஹாவ் டு ரைட் த ரெலவெண்ட் ஆன்சர்ஸ் டு ஆல் த க்வெஸ்சன்ஸ் ஆஸ்க் பிலோ த பேசேஜ். இன் திஸ் வே யூ கேன் டூ அன் எஃபெக்டிவ் ரீடிங் காம்ப்ரிகன்ஸன்ஸ். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஐ திங்க் யூ வுட் அண்டர்ஸ்டாண்ட், ஐ ஹோப் யூ வுட் அண்டர்ஸ்டாண்ட் திஸ் டாபிக் வெல். லெட் அஸ் சீ த ரெஸ்ட் ஆஃப் த டாபிக்ஸ் இன் த நெக்ஸ்ட் வீடியோஸ். தேங்க் யூ.